இங்கே மட்டும் இருக்கேன் சரியான ஏற்றமான நேரம். நானும் ஏற்றத்தில் நிற்கிறேன். பாருங்க கொஞ்சம் சின்னனா தெரியுதெல்லாம் மேய்ஞ்சி ஒன்று இருக்கு கிட்ட. பாருங்க தூரத்தில் எந்த இடத்துக்கு ஏற்றத்தில் இருந்தோம் செம்மறி ஆடுகள்லாம் மேய்ஞ்சி ஒன்று இருக்கு பண்ணையில். ஏமா உன பெரிய பண்ணை பாருங்க. நான் இதுக்கு தான் போகிறேன். போயக்க உள்ளுக்கு போய் பார்க்க இடம் தெரியாது. சரியான ஏற்றமான நேரம். நானும் ஏற்றத்தில் நிற்கிறேன். பாருங்க கொஞ்சம் சின்னனா தெரியுதெல்லாம் மேய்ஞ்சி ஒன்று இருக்கு கிட்ட போய் பார்க்க இதாக தான் தெரியும். வேறு பக்கத்தில் இருந்து எடுக்க இந்த ஏற்றத்தை பார்த்தீங்களா அவ்வளோ தூரம்ன்ட்டு சரியான ஒரு இதெல்லாம் நிற்கிது பாருங்க. நான் கொஞ்சம் ஏற்றத்தில் இருந்து எடுத்துருக்கிறேன். கிட்ட போய் பார்க்க கொஞ்சம் இதாக தான் தெரியும். அவ்வளோ ஆட்டு செம்மறி ஆடுகள் தான் மேய்ஞ்சி ஒன்று நிற்கிது. கிட்ட போய் காட்டுறேன் பாருங்க அப்படியாவே. வணக்கம் நண்பர்களே. நீண்ட நாளை அப்புறம் மீண்டும் முறை வீடியோட சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். சரியான குளிர் வெளிநாட்டில் எல்லாம் போத்து கட்டி கொண்டுங்க நான் குளிருது. இன்றைக்கு வித்தியாசமான ஒரு வீடியோ உங்களுக்கு போட போகிறேன். தொடர்ந்து பாருங்க. இதான் நீங்கள் முதல் தரமாக பார்க்குறேன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களை ஆதரவு கிடைக்கும். நான் தொடர்ந்து வீடியோ எடுத்து போடலாம். பாருங்க பின்னுக்கு நிற்கிற எல்லாம் இங்கே வெளிநாட்டில் செம்மறி ஆடுகள். பெரிய ஒரு ஃபார்ம் உண்டு. பாருங்க கிட்ட எடுத்து காட்டுறேன். அதில் வேலைக்கு போய்க்கோ ஒரு நாள் மேய்ஞ்சி கொண்டிருக்கேன். வேண்டியதான் வீட்டை கேட்டுட்டு பெர்மிஷன் எடுத்துகிட்டு பார்க்குறேன். கிட்ட நின்று பார்க்கலாம். அந்த எல்லாம் மேய்ஞ்சி கொண்டிருக்குது பார்த்தீங்களே. இந்த குளிருக்கே திறந்து விடுவினோம். அதிலெல்லாம் ஆக்கள் நடந்து போகலாம். மேய்ஞ்சி கொண்டிருக்குது. இது பெரிய ஃபார்ம் ஒரு அமெர்ஷமில் இருக்குது. பாருங்க என்னோடைய நான் மற்ற மாதிரி உங்களை கிட்ட எடுத்து காட்டுறேன். பாருங்க அங்கே ஊரில் ஆடு மேய்க்கிற மாதிரி இங்கே எல்லாம் திறந்து விட்டால் தங்களோட வாட்டில் அப்படியே இதுக்கு அப்படியே மேய்ஞ்சி போட்டு வருவினோம். இதில் ஒரு 100-150 ஆடு நிற்கிது. செம்மறி ஆடுன்றது தெரியும் நிலையில் இருக்குது. அதே மாதிரி அங்காலே நிற்கிது அடுத்த ஃபார்ம்லேயே. இதை எடுத்துகிட்டு அங்கே போகிறோன்னு பாருங்க. இதை பாருங்க கிட்ட போனால் ஓடு மண் அப்படியே இதாண்டு வினோம். பார்க்க வடிவாக இருக்குது. எல்லாம் என்னையே வாக்கினேன் பாருங்க. எல்லோரும் இங்கேயே வாக்கினேன். ஸோ நல்லா தான் இருக்குது. எல்லாம் நடந்து போகிறதுக்கு இடம் இருக்கக்கூடிய நாங்கள் தான் நடந்து போகலாம். கேட்டுட்டும் வரலாம், கேட்காமையும் வரலாம். டைம் இருந்தால் அப்படியான இடங்களுக்கு சின்னாக்களை கூட்டி பார்த்தீங்களா சந்தோஷம் ஹாப்பியாக இருக்கும். சின்னாக்களுக்கு இதில் நேராக பார்க்க. இங்கே மட்டும் இருக்குது பெரிய ஃபார்ம். ஞாபகம் தூரம் நடக்கணும். எல்லாம் நல்லா இருக்குது. ஒரு 150 ஆட்டுக்கிட்டே இருக்குது. அதுக்கு நல்ல மேய்ஞ்சி ஒன்று வைக்கிறோம். குளிர் ரெண்டாலும் திறந்து விட்டுருக்கேன். என்ன பெரிய இடம் தானே திறந்து விட்டுருக்கேன். எல்லோரும் மேய்ஞ்சி ஒன்று வைக்கணும். மிக்க நன்றி பார்த்ததுக்கு. தயவுசெய்து புதுசாக இருந்தால் எல்லாம் திருப்பியும் சொல்லலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மிக்க நன்றி. இதே மாதிரி வீடியோ நான் திருப்பி உங்களுக்கு போடுவேன். இதாக இருந்தால் பாருங்கள். தொடர்ந்து உங்களோட ஆதரவுக்கு மிக்க நன்றியை. ஓகே.